வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு கிறிஸ்டா பாப் யூடியூப் சேனல். பெரியவர் ஒருவர் கிராமத்தில் விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு மொத்தமாக 3 பசங்க. அந்த 3 பேருமே தனித்தனியாக வேலை பார்க்குறதுல கெட்டிக்காரங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே நிறைய பிரச்சனை வருது. நான் தான் பெரியவன், நீ தான் சிறியவன், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வருது. அதனால் அவங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை வருது. இதை சுட்டி காட்ட முற்படும் போது அந்த பெரியவரால் டைரெக்டாக சொல்லி புரிய வைக்க முடியல. அவங்க அப்படியே சண்டை போட்டே தான் இருக்காங்க. சரி, ஒரு ஆக்டிவிட்டி மூலிமா இதை புரிய வைப்போம்னு நினைக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா 3 பேரையும் நிற்க வச்சு இந்த 10 குச்சியை 3 பேர்ட்டையும் கொடுத்து யார் சீக்கிரம் உடைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க டப்பு டப்புன்னு தனித்தனியாக எடுத்து குச்சியை உடைச்சிட்றாங்க. அதுலேயும் சண்டை போடுறாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு உடைச்சேன், செகண்ட் உடைச்சேன்னு சொல்லிட்டு. அடுத்தது இன்னும் ஆக்டிவிட்டி முடியலை இருங்கன்னு சொல்லிவிட்டு அந்த 10 குச்சியை பண்டில் பண்ணி 3 பேர்ட்டையும் தனித்தனியாக 3 பண்டில் கொடுத்து இப்போ யார் ஃபஸ்ட்டு உடைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த டைமில் 3 பேருமே ட்ரை பண்ணுறாங்க, முடியலை. தாங்கிட்ட நின்று அந்த 3 பசங்களையும் பார்த்து அப்போ சொல்கிறாரு, பாருங்கள், தனித்தனியாக இருக்கிறப்போ உங்களால் குச்சியை உடைக்க முடியுது, ஆனால் மொத்தமாக சேர்த்து இருக்கிறப்ப உங்களால் உடைக்க முடியல. அதுதான் ஒற்றுமையுடைய பலம். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒன்றா நின்னோன்னா, ஒற்றுமையாக இருந்தோன்னா நம்மளை எவ்வளோ பெரிய சேலஞ்சு வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் ஒன்றா நின்று சமாளிச்சிடலாம், எதிர்கொள்ளலாம். ஸோ யுனைட்டி இஸ் ஸ்ட்ரென்த்.